வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவில் டீச்சர்ஸ் டே அப்படிங்கிறத பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி டீச்சர்ஸ் டே அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாரத ரத்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருடைய பிறந்த நாள் தான் டீச்சர்ஸ் டே அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். சர்வேப்பள்ளி ராதாகிருஷ்ணன் யார் அப்படின்னு பார்த்தா, அவர் தான் ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அண்ட் செகண்ட் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் டீச்சிங்க்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம், அந்த ஹார்ட் ஒர்க் அவர் ரெகக்னைஸ் பண்ணதுனால தான் அவரோட பர்த்டேவையே டீச்சர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டே எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா, நமக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்கிற ஒரு நாள், அவர்களுக்கு மரியாதை செய்கிற ஒரு நாள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டீச்சர்ஸ் டே அப்படிங்கிறத நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. டீச்சிங் இஸ் த ஒன்லி ப்ரொஃபஷன் தட் கிரியேட்ஸ் ஆல் தி அதர் ப்ரொஃபஷன்ஸ். உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா ப்ரொஃபஷனையும் க்ரியேட் பண்ணுறதே இந்த டீச்சிங், அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறதான அந்த ஞானத்தினால வர்றது தான் மற்ற ப்ரொஃபஷன்ஸ் எல்லாமே. ஒரு டீச்சர் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க, எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு முதல்ல இருக்கிற கேரக்டரிஸ்டிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேஷியன்ஸ். ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் என்ன தப்பு பண்ணாலும், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு செஞ்சுட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் திரும்பி அவங்க அடுத்த நாள் நம்ம டைம் கொடுத்து நாளைக்காவது முடிச்சுட்டு வா. ஸோ அது டீச்சர்கிட்ட இருக்கிற அந்த பேஷியன்ஸ் அப்படிங்கிற குணத்தை காட்டுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, டீச்சர் இஸ் அ குட் கம்யூனிகேட்டர். அவங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ, அவங்க என்னெல்லாம் நாலேஜ் கெயின் பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த நாலேஜை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணணும் அப்படின்ற விதத்தில் அதை எப்படி கம்யூனிகேட் பண்ணால் ஸ்டூடெண்ட்ஸ் அது ரீச் ஆகும், அவங்க அதை புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு டீச்சரும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து மூன்றாவதாக அவங்களுக்கு இருக்கிற கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெறும் கம்யூனிகேட்டர் மட்டும் இல்லை, குட் லிசனரும் கூட. நீங்கள் சொல்கிற எல்லா கட்டுக்கதைகள், நீங்கள் சொல்கிற ஸ்டோரிஸ் எல்லாத்தையுமே நம்புகிற மாதிரியே கேட்பாங்க. அதுதான் அவங்களோட லிசனிங் ஸ்கில்ஸ். எந்த டீச்சருமே பயஸ்டாக இருக்க மாட்டாங்க. ஒரு கிளாஸில் 70 பிள்ளைங்க இருக்காங்கன்னா 70 பிள்ளைங்களும் அந்த டீச்சருக்கு வேண்டப்பட்ட பிள்ளைங்க தான். இந்த பிள்ளை எனக்கு ஸ்பெஷல் அப்படின்னு எந்த நல்ல டீச்சருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் டீச்சர் அவங்களோட கோல்ஸை செட் பண்ணுறதுக்கு கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. உன்னோட எக்ஸ்பெக்டேஷன் ஹையாக இருக்கணும், உன்னோட கோல் ஹையாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு டீச்சர் தான் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பிள்ளைகிட்ட இருக்கிற நல்ல குணங்கள், அவங்களோட பெஸ்ட் குவாலிட்டிஸ், அவங்களுக்கு மறைஞ்சிருக்கிற அந்த தனி கலை, அது என்ன அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வர்றதே ஒரு நல்ல டீச்சர் தான். ஆசிரியர் பணி அப்படிங்கிறது, நான் இப்போ டீச்சர்னு சொல்கிறது ஒரு கிளாஸ் ரூம் என்விரான்மெண்ட்டை மட்டும் சொல்லலை. அந்த டீச்சரோட ரோல் கிளாஸ் ரூமோட முடியறதும் இல்லை. அவங்களோட வளர்ச்சியில் கடைசியாக அவங்க முடிச்சுட்டு போன பிறகு கூட அவங்க ஃபோன் பண்ணி, மேம் நான் நல்ல பொசிஷனில் இருக்கேன், இந்த பொசிஷனில் இருக்கேன், இவ்வளோ நான் ஏர்ன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே ஒரு டீச்சரோட அந்த கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அன்னைக்கு தான் அவங்களுக்கு கிடைக்கிது. ஒவ்வொரு டீச்சருமே தன்னுடைய அயராத உழைப்பினால தான் நம்மள்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல என்விரான்மெண்ட் கொடுக்குறாங்க. டீச்சர் இப்போது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறவங்க கூட ஈவினிங் போனால் ரிலாக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. ஆனால் ஒரு டீச்சர், நீங்கள் டீச்சரோட லைஃப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் போன பிறகும் என்ன அசைன்மெண்ட்ஸ் இருக்குது, அவங்களுக்கு இன்னும் புதுசாக எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், என்னென்ன கிளாஸில் நெக்ஸ்ட் டே நம்ம டீச் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கண்டினியூஸாக அவங்க படிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு டீச்சரோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் அவங்க படிக்கிறவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. ஆஃப்டர் அவங்க எத்தனை டிகிரி எவ்வளோ குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கிளாஸ் ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணாமல் எந்த டீச்சருமே போக மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டீச்சருமே அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸை மதிப்பாங்க. இப்போ நம்ம நார்மலாக என்ன சொல்லுவோம், ஸ்டூடெண்ட்ஸ் ஷுட் ரெஸ்பெக்ட் தியர் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொரு நல்ல ஆசிரியர்களுமே தன்கிட்ட இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களையும் மதிக்கிறவங்களாக தான் இப்போ இருக்கிறாங்க. ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்வமாக போகிறாங்க, அந்த டீச்சர்கிட்ட ஆர்வமாக பேசுகிறாங்க அப்படின்னா அந்த டீச்சர் ஒரு நல்ல ஒரு என்விரான்மெண்ட்டை கிளாஸில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க, ஒரு என்தூசியாஸ்டிக் என்விரான்மெண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஸ்டூடெண்ட்ஸ் காட்டுற அந்த ஆர்வத்திலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு நல்ல டீச்சருமே, a good teacher is warm, enthusiastic and caring about their ஸ்டூடெண்ட்ஸ். டீச்சர்ஸ் வெறும் சொல்லிக் கொடுக்குறவங்க மட்டும் கிடையாது, அவங்க ஸ்கில்டு லீடர்ஸாகவும் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட கண்டிப்பாக மாணவர்கள் அந்த டீச்சர்ஸை ஒரு வில்லனாக பார்க்காம
அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணங்களை நம்மளும் கற்றுக்கணும், நம்மளுக்கு அவங்க ஒரு ரோல் மாடலாக நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அவங்கள்ட்ட இருக்கிற அந்த லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், அந்த டீம் ஸ்பிரிட், அந்த யூனிட்டி, இது எல்லாமே அவங்கள்ட்ட வந்து கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் அப்சர்வ் பண்ணி நாளைக்கு அவங்களோட லைஃப்பில் அதை அவங்க ஃபாலோ பண்ணுற அளவுக்கு அவங்க அதை கற்றுக்கிடலாம் டீச்சர்ஸ் கிட்ட இருந்து. ஒவ்வொரு டீச்சரும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸி கான்செப்ட்ஸை ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஹார்ட் கான்செப்ட்ஸை விட்டுறணும் அப்படின்னு எந்த டீச்சருமே நினைக்க மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டமான ஒரு கான்செப்டாக இருந்தாலும் புது விதமாக ஏதாவது வித்தியாசமாக அந்த பிள்ளைங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்து எப்படியாவது அதை புரிய வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லா நல்ல டீச்சருமே எடுக்கிற முயற்சி. A teacher maintains professionalism in all aspects அப்படின்னா அவங்களோட பர்சனல் அப்பியரன்ஸ்லேருந்து, பாடம் எடுக்கிற அந்த ஸ்டைல்லேருந்து, அவங்களோட ஆர்கனைசேஷனல் ஸ்கில்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரொஃபஷ்னலாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு டீச்சருமே நினைக்கிறாங்க. அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு டீச்சருமே ஃப்ளெக்சிபிளாக இருக்காங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு டீச்சர் ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து கொஞ்சம் ஹார்ஷாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா நேரமும் அவங்க ஹார்ஷாக பேசுவாங்கன்றது கிடையாது. ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட எப்படி பேசணும் அது கண்டிப்பாக எல்லா டீச்சருக்குமே அது நல்லா தெரியும். இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட இப்படி பேசினா தான் அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது. ஹார்ஷாக பேச வேண்டிய இடத்துல ஹார்ஷாக பேசுவாங்க, அதே சமயம் அன்பாக அரவணைப்பாக பேச வேண்டிய இடத்துலையும் அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டீச்சர்ஸ் பேசுவாங்க. இந்த மாதிரி நிறைய ரோல்ஸ் ஒரு டீச்சர் ப்ளே பண்ணுறதுனால தான் நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ, அதாவது டீச்சர்ஸ் டே அன்னைக்கு 2013 ஹிந்து அப்படிங்கிற பத்திரிகைக்கு அவர் கொடுத்த ஒரு பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு, இஃப் த பீப்புள் ரிமெம்பர் மீ ஆஸ் அ குட் டீச்சர் தட் வில் பி த பிக்கெஸ்ட் ஆனர் ஃபார் மீ. அப்படின்னா என்ன அப்படின்னா, அவர் ஒரு சயின்டிஸ்ட், நமக்கே தெரியும் மிசைல் மேன் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு சயின்டிஸ்ட். அவரை ஒரு சயின்டிஸ்டாக ரெக்கக்னைஸ் பண்ணுறதை விட, ஒரு ஜனாதிபதியாக அவரை ரெக்கக்னைஸ் பண்ணுறதை விட, அவரை ஒரு டீச்சர் அப்படின்னு ரெக்கக்னைஸ் பண்ணாதான் அவர் அதிகமாக சந்தோஷப்படுவேன் அப்படின்னு அவரோட பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல், டீச்சிங் இஸ் அ வெரி நோபல் ப்ரொஃபஷன் தட் ஷேப்ஸ் தி கேரக்டர், caliber and future of an individual. Youth have a dream and also have a pain. The pain comes out of the dream. They want to live in a peaceful, prosperous, happy India. This type of students' environment ignites me, leads me to interact with young minds. அவர் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி மூச்சு வரைக்கும் கூட அந்த ஷிலாங் கான்ஃபரன்ஸில் அவர் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசிக்கிட்டே தான் அவருடைய உயிர் பிரிந்ததாக நம்ம பார்த்தோம். ஸோ ஒவ்வொரு டீச்சரோட வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட அல்டிமேட் எய்ம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எய்மில் தான் ஒவ்வொரு டீச்சருமே தன்னுடைய வாழ்க்கையை டீச்சிங் தொழிலுக்கு அர்ப்பணிக்கிறாங்க. ஸோ இந்த டீச்சர்ஸ் டே அட்லீஸ்ட் நம்ம வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தி அவர்களுடைய தியாகத்தையும் அவர்கள் நமக்காக எடுத்த ஒவ்வொரு முயற்சிகளையும் நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்கணும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.